திஸ் இஸ் பியூட்டி குயின் பிரைடல் ஸ்டுடியோ. இன்றைக்கி நம்ம வந்து மெஹந்தி கிளாஸ் பார்க்க போகிறோம். மெஹந்தி வந்து ஓனாக மேக் பண்ணிக்கிறது தான் நமக்கு பெஸ்ட்டு. எனக்கு இன்னும் அந்த மெஹந்தி கோன் தீரலை, அதனால் அது தீர்ற வரைக்கும் நான் இதை வச்சு தான் மேனேஜ் பண்ணுவேன். நான் வச்சுருக்கிறது வந்து ஒரு சிங்க் கோன் அண்ட் ஒரு எக்ஸாம் பேட் ஒன்று எடுத்துருக்கிறேன். அந்த எக்ஸாம் பேடில் தான் நான் வந்து வரைஞ்சி காமிக்கிறேன். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதனால தான். இப்போ வந்து நம்ம ரவுண்ட் ஷேப் அந்த மாதிரி வரைஞ்சி பார்க்க போகிறோம். எனக்கு கோன் ப்ராப்ளம்ங்கிறதுனால கரெக்டாக வரையவே வர மாட்டேங்குது, ஷேப்பெல்லாம் கரெக்டாக வர மாட்டேங்குது. இப்போ என்னென்னா இந்த மாதிரியான ரவுண்டு வந்து நம்ம போடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது காமிச்சிட்ருக்குறேன். யூஸ்வலாக பிகினர்ஸ்னால் இப்படி தான் நம்ம வரைஞ்சி பார்ப்போம் இல்லையா, குட்டி குட்டியாக ரவுண்ட்ஸ் வந்து போடுவோம். இந்த ஷேப் வர்றதுக்கு நம்ம இப்படி போடக்கூடாது, இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி மெதுவாக போட்டு கடைசியில் ரவுண்டில் வந்து க்ளோஸ் பண்ணி முடிச்சிடணும். இதுதான் கரெக்டான பர்ஃபெக்டான ரவுண்டு. வந்து இப்படி மட்டும்தான் போடணும். நடுவில் புள்ளி வச்சுட்டு சுற்றி ரவுண்டு போடக்கூடாது, இல்லை ரவுண்டு போட்டுட்டு சுற்றி போடக்கூடாது. இதுதான் கரெக்டானது. அடுத்தது இந்த மாதிரி ஒரு டிசைன் போட போகிறோம். இது வந்து 2 லைன் கிட்ட போட்டுட்டு அதுக்கு மேலே 2 ஹாஃப் சர்க்கிள் மாதிரி போட போகிறோம். இது வந்து பெரிய ஹாஃப் சர்க்கிள், இது வந்து சின்னதாட்டு போடுறோம். வீடியோ வந்து பொண்ணு எடுக்கிறதுனால நைட்டு அன்டைம் ஆகிடுச்சுங்கிறதுனால ஷேப்பும் கரெக்டாக வர மாட்டேங்குது. தூக்க கலக்கத்தில் எடுத்த வீடியோ தான் இது. பொண்ணுமே வந்து ப்ராப்பராக தூங்காமல் அவங்க எடுக்கிறதுனால ஷேக்காக தான் இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வரைஞ்சி பாருங்கள். கோன் மேக்கிங் நான் வந்து ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். எனக்கு இந்த சிங்க் கோன் தீர்ந்த உடனே நான் அந்த வீடியோ போட்டு விட்டுருவேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து கையில் வரையாதீங்க. இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் பேடு இல்லைன்னா ஒரு A4 பேப்பர், இந்த மாதிரி பேப்பர்ஸில் வரைஞ்சி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். அண்ட் இப்போ நான் போட்டேன் இல்லையா, இதுதான் கரெக்டான ப்ராப்பர் லீஃப் பேட்டர்ன். இந்த மாதிரி தான் போடணும். எனக்கு கோன் தான் பேசிக் ப்ராப்ளம்ங்கிறதுனால நீட்டாக வரவே மாட்டேங்குது. நைட் டைம் எடுக்கிற வீடியோங்கிறதுனால அது இன்னும் கொஞ்சம் ஒரு குவாலிட்டி இல்லாமல் தான் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் இருந்து நான் உங்களுக்கு நல்ல ப்ராப்பராக கொடுக்குற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். இப்போது வந்து குட்டி குட்டியாக லீஃப் பேட்டர்னில் நம்ம வரைய போகிறோம். இதெல்லாம் வந்து இந்த ஃபிங்கர்ஸ்க்கு போடலாம், இல்லைன்னா ஃபில்லிங்க்கு போடலாம். அந்த மாதிரி நீங்களாகவே மேக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வீடியோ நான் உங்களுக்கு குவாலிட்டியாக நல்லா கொடுக்குற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து மெஹந்தியில் வரைஞ்சி பார்த்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் பென்சிலெல்லாம் ஒரு நோட்டில் வரைஞ்சி வச்சுக்கிட்டாலும் சரி, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கையில் கண்டிப்பாக போட்டு பார்க்காதீங்க. அதை விட நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் பேடு இல்லைன்னா ஒரு பேப்பரில் வரைஞ்சி பார்க்குறது உங்களுக்கு ப்ராக்டிஸிங்க்கு நல்லா இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோ உங்களுக்கு நான் வந்து பீகாக் டிசைன் எப்படி வரைகிறது, இப்போ மயில் டிசைன்லாம் இருக்குதுங்க, மாங்காய் டிசைன், அந்த மாதிரி வந்து எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது, அது எப்படியெல்லாம் வரையலாம் அப்படிங்கிறத நான் சொல்லித்தர்றேன். அண்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லி கொடுக்குறேன். நல்ல குவாலிட்டியாக உங்களுக்கு கொடுக்குற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். இது வந்து என்னோடய ட்ரைபேடில் ப்ராப்ளம் ஆனதுனால என் பொண்ணு வந்து அதை ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க கேமராவை. ஸோ அது ஷேக் ஆகுது. அப்புறம் இந்த கோனோட குவாலிட்டியும் கொஞ்சம் நல்லா இல்லை, அதனால் எனக்கு வரையவே வர மாட்டேங்குது. எல்லாமே சேர்ந்து மொத்தமாக இன்றைக்கி என்னோடய வீடியோவோட குவாலிட்டியே போயிடுச்சு. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம நல்லா பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன டிசைன்ஸாக வரைஞ்சி பழகுங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஃப்ளவர் மேக்கிங்க்கு நல்லாயிருக்கும். இது பாருங்கள், ஒரு சின்ன ஒரு லோட்டஸ் மாதிரியாக வரைகிறோம். நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நீங்களாகவே மேக் பண்ண கோனாக இருந்துச்சுன்னா ஈஸியாக அண்ட் நீட்டாக வரும் இந்த டிசைன்ஸ் எல்லாமே. எனக்கு அது இல்லாததுனால தான் இன்றைக்கி என்னோடய குவாலிட்டி வந்து இப்படி ஆகிடுச்சு. இந்த குட்டியான டிசைன் வச்சு நீங்கள் ஒரு ஃப்ளவரே மேக் பண்ணலாம், அந்த மாதிரியே நீங்கள் வரையலாம். அண்ட் இப்போ வந்து அடுத்ததாக குட்டியாக ஒரு பெட்டல் மாதிரி வரணும், அதுலேருந்து ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரி நம்ம வரைய போகிறோம். அப்போ இதை வந்து இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அண்ட் அடுத்தது வந்து அடுத்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு ஒரு டிசைனாக எப்படி போடுறது அப்படிங்கிறது நான் சொல்லி தந்துடுறேன். இப்போ வந்து ஃபுல்லாகவே பெட்டல்ஸும் லீஃப் பேட்டர்னும் எப்படி போடுறதுங்கிறத மட்டும் நம்ம பார்ப்போம். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பெட்டல்ஸ் இருக்குது, லீஃப் இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்மளோட ஓன் ஐடியாஸ் தான், இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் தான். இது எல்லாமே வந்து நம்ம யோசித்து நம்மளே போடுறதுல தான் இருக்குது. எவ்வளோ தூரம் நமக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் இருக்குதோ அவ்வளோ தூரம் நம்மளோட டிசைன் வந்து பர்ஃபெக்டாக வரும். அண்ட் முக்கியமாக கோனோட
குவாலிட்டியை பொறுத்து தான் இருக்குது நம்மளோட டிசைன் எப்படி வருதுங்கிறது. ஸோ இங்கே வந்து கோனும் பர்ஃபெக்டாக இருக்கணும். நிறைய தடவை வரைஞ்சி நீங்கள் பார்க்கணும். வரைஞ்சி பார்க்குறத பொறுத்து தான் நம்மளோட குவாலிட்டி நம்மளோட டிசைன்ஸோட பர்ஃபெக்டாக இருக்குது. இது எல்லாமே வந்து குட்டி குட்டியான டிசைன்ஸ் தான், ஈஸியான டிசைன்ஸ் தான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ தூரம் வரைய கற்றுக்குறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்ஷன்ஸ் வந்துடும். இதெல்லாம் வந்து ஃபில்லிங் மெத்தட்ஸு. இதை வச்சே வந்து நம்மலாம் வந்து சிம்பிள் டிசைன்ஸ் மேக் பண்ணிடலாம். இது ஒரு சின்ன பெட்டல் மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபில் பண்ணும்போது நம்ம கோன்லேருந்து மெஹந்தி வரணும்னு அவசியம் கிடையாது. இந்த அவுட்லைனில் இருக்கிற மெஹந்தி வச்சு நீங்கள் ஒரு ஷேட் கொடுத்துக்கலாம். இது பாருங்கள், இது பக்கத்தில் இப்போ இதே மாதிரி இன்னொரு டிசைன் வரைய போகிறேன். இது எல்லாமே வந்து நம்ம இப்போ நிறைய டிசைன்ஸில் பார்த்துருப்போம் இதே மாதிரி. இப்போ குட்டியாக ஒரு ரவுண்டு ஒன்று வந்து ஃபஸ்ட்டு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரவுண்டு போட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு சின்ன ஃப்ளவர் மாதிரி நம்ம வரைய போகிறோம். இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நிறைய இடங்களில் யூஸ் ஆகும். ஸோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் வரைஞ்சி பாருங்கள். எவ்வளோ வரைகிறீங்களோ வரைஞ்சி பார்க்குறத பொறுத்து தான் உங்களோட டிசைன்ஸ் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக வருதுங்கிறது இருக்குது. இது பாருங்கள், உங்களுக்கு இந்த டிசைன்ஸை பார்த்தாலே தெரியும். நம்மளோட மெஹந்தி கோனில் இந்த ஹோல் வந்து பெருசாக இருக்கிறதுனால டிசைன்ஸும் பெருசாக இருக்குது. கம்ப்ளீஷன் வந்து நல்லா இல்லை, ஃபினிஷிங் வந்து நல்லா இல்லை. ஸோ நம்ம நல்லா வரையணும் அப்படின்னா நம்மளோட ப்ராப்பராக நம்மளே வீட்டில் மேக் பண்ண ஒரு கோன் இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். இந்த டிசைன்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இது உங்களோட ப்ராக்டிஸிங் பர்பஸ்க்காக மட்டுங்கிறதுனால தான் நான் இந்த வீடியோ இருக்கட்டும்னு நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிசைன்ஸ் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு இந்த சேனல் இது பிடிச்சிருக்குதுன்னா, வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.